வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நாவல் செடிங்க. இது மரமான பிறகு தரக்கூடிய பழத்துலேருந்து நம்மளுக்கு கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து போன்ற தாதுக்கள் கிடைக்கும். இந்த நாவல் மரத்தோட பழம், இலை, மரப்பட்டை மற்றும் விதை என எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. இதனுடைய இலைக்குழந்த நசுக்கி சாறு எடுத்து ஒரு தேக்கரண்டி அளவு சாப்பிட வேணும். இதனை 2 வேளைக்கு 3 நாட்களுக்கு தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா லூஸ் மோஷனை கண்ட்ரோல் பண்ணலாம். பித்தத்தை தணிக்கும், மலச்சிக்கலை குணப்படுத்தும், இதயத்தை சீராக வச்சுக்க செய்யும், ரத்த சோகையை குணப்படுத்தும், சிறுநீரகத்தில் ஏற்படும் வலியையும் நிவர்த்தி செய்யும். சிறுநீரக கற்கள் கரையிறதுக்கும் மண்ணீரல் கோளாறுகளை சரி செய்யறதுக்கும் இந்த நாவல் பழம் பெரிது உறவுது. நீரிழிவு நோயை தடுக்கிறது பழம் நாவல் பழம் சொன்னால் அது மிகையாகாது. குடற்புண் போன்றவற்றையும் அழிக்க வல்லது இது. இதை பார்த்தீங்கன்னா தினமும் 3 வேளையை தவறாமல் உட்கொண்டு வந்தால் நீரிழிவு நோயாளியின் சர்க்கரை அளவு 15 நாட்களில் 10% குறைச்சிடலாம். 3 மாதத்துக்குள் முற்றிலும் கட்டுப்படுத்தி விடலாம். இப்பேற்பட்ட நாவல் பழத்தோட இலைகளை நீங்கள் நசுக்கி நுகர்ந்து பார்க்கும்போது அது வர வாசனைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாவல் பழத்தையே சாப்பிட்ட அனுபவம் கிடைக்கும். இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிருந்தா கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.